Hi friends, welcome to சத்ருபூஜன் வீடு. வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மெயினாக கோல்டு காஃப் இருந்தால் நம்ம எதை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தெரியாமல் இருப்போம். ஸோ இந்த பொருட்கள் நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும், சீக்கிரம் குணமாயிடும். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீட்டில் யாருக்காவது இருமல் சளி இருந்தால் இந்த 3 பொருட்கள் வச்சு நாம் சாப்பிட்டாலே போதும், டைரெக்டாக எடுத்துக்கிட்டாலே போதும், ரொம்ப சீக்கிரம் குணமாயிடும். 2 வெத்தலை, கருந்துளசி, 3 மிளகு, இது மட்டும்தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும், ரொம்ப சீக்கிரம் குணமாயிடும். கஷாயம் வச்சு குடிக்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் டைரெக்டாக எடுத்துக்கோங்க, டைரெக்டாக சாப்பிடுங்க. சில பேர் கஷாயம் விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் டைரெக்டாக கொடுங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு துளசி எடுத்திருக்கேன். கருந்துளசி அப்படின்னு சொல்லுவாங்க. கோல்டு காஃபுக்கு இந்த கருந்துளசி நம்ம எடுத்துக்கிட்டோன்னா ரொம்பவே நல்லது, ரொம்ப சீக்கிரம் குணமாகக்கூடியது. 3 மிளகு எடுத்திருக்கேன். நல்லா ஒரு காரம், நல்லா காட்டு கொடுக்கறதுக்கு 3 மிளகு எடுத்திருக்கேன். இல்லைனா 2 மிளகு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. மிளகு எடுத்துக்கிட்டால் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது, அதுவும் தொண்டை பகுதிக்கு ரொம்பவே நல்லது. இப்போ நான் கருந்துளசி உங்களுக்கு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். கருந்துளசி நல்ல ஒரு காட்டு கொடுக்கும். நார்மல் துளசியை விட கருந்துளசி நல்லா காரமாகவும் இருக்கும். ஸோ அதுதான் நமக்கு ரொம்பவே நல்லது. இப்போ உங்களுக்கு கருந்துளசி கிடைக்கலன்னா நீங்கள் நார்மல் துளசி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் 3 மிளகு டைரெக்டாக எடுத்திருக்கேன். அப்படி உங்களுக்கு மிளகு சாப்பிட முடியல அப்படின்னா இந்த மாதிரி பொடி பண்ணி வச்ச மிளகை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கிட்டாலே போதும். நம்ம இது டைரெக்டாக தான் சாப்பிட போகிறோம், அதனால் நீங்கள் 1 பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வெத்தலை, துளசி, மிளகு எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான், எப்பயுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் தான். ஸோ இருமல் சளி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக குணமாகும். 2-3 நாள்லேயே உங்களுக்கு அது தெரிஞ்சிடும். நீங்கள் லஞ்சுக்கு அப்புறம் நீங்கள் இதை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ராத்திரி கூட நீங்கள் போட்டுக்கோங்க, நல்ல ஒரு பலன் கொடுக்கும். நான் 2 வெத்தலை எடுத்திருக்கேன், ஸோ அதுவே கரெக்டாக இருக்கும். வெத்தலை நம்ம எடுத்துக்கிறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. லஞ்சுக்கு அப்புறம் நம்ம வெத்தலை போட்டாலே நம்ம சாப்பிட்டது எல்லாமே ரொம்ப சீக்கிரம் நல்லா ஜீரணமாயிடும். அதனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. 2-3 நாள்லேயே ரொம்ப சீக்கிரம் குணமாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோல்டு காஃப் ரெமெடி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை சேனல்.